வணக்கம். வணக்கம். இன்னைக்கு உழவர் திருநாள் 2021வது வருஷத்தோட உழவர் திருநாள். ரொம்ப சந்தோஷமான ஒரு பொங்கல் இது. ஏன்னா நம்ம வந்து 2020ங்கிறது வந்து ஒரு கொரோனா அப்படிங்கிறது பல நிகழ்வுகளை தாண்டி ஆமாம் 2021ங்கிறது வந்து இப்பதான் புது வருஷம் ஸ்டார்ட் ஆகி வர்ற முதல் பண்டிகை இது பொங்கல் திருநாள். பொங்கல் பண்டிகை முதல் பண்டிகை. ஆமாம், முதல் பண்டிகை. பொங்கல்ங்கிறது எல்லாத்துக்கும் நம்ம ஸ்பெஷலா யார் கொண்டாடுவாங்கன்னா நம்ம விவசாயிகள் தான் கொண்டாடுவாங்க. விவசாயிகள் தான் ஸ்பெஷலா ஆமாம், விவசாயிகள் தான் கொண்டாடுவாங்க. நீங்க வந்து ஒரு விவசாயி இல்லைங்களா ஐயா? கண்டிப்பாக விவசாயி தான். உங்க பேருங்க? கருப்புசாமி. கருப்புசாமி. எந்த ஏரியாங்க ஐயா அது? முடிக்காலிபுதூர், கோயம்புத்தூர் மாவட்டம். கோவை மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம். முழிக்காலிபுதூர் ஒரு கிராமத்தில் இருக்கீங்க. கிராமத்தில் இருக்கிறோம். நீங்க முழுக்க நீங்க விவசாயம் தான் தொழில் பண்றீங்க? நான் சின்ன வயசுலேருந்து விவசாயமே தான் பண்ணிட்டு இருக்கேன். விவசாயம் தான் பண்ணிட்டு என்ன வயசுங்க இப்போ? எனக்கு இப்போ 65 வயசு. 65 வருஷங்களும் நீ விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயமே தான் பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்க. வேற எந்த தொழிலும் இல்லை. இதே தான் வாழ்நாள் முழுக்க வந்து ஒரு தொழில் வந்து தொடர்ந்து செய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது இல்லை, வேற எந்த தொழிலுமே இப்படி தொடர்ந்து பண்ண முடியாது இல்லைங்களா? பண்ண முடியாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம் வேலைக்கு போவாங்க, டயர்ட் ஆயிடுவாங்க, வேலை பண்ண முடியாது. ஆமாம், ஆனால் விவசாயம் அப்படி கிடையாதுங்க. இது அப்படி கிடையாது. டயர்டானோம்னா நம்ம விவசாயம் பண்ண முடியாது. இல்லைங்க. அதாவது வேற வேலைக்கு போறோம்னா ரிட்டைர்மெண்ட் கொடுத்துருவாங்க. அது கண்டிப்பாக கொடுப்பாங்க. வீட்டில் இருப்பாங்க. நம்ம தொடர்ந்து வந்து ஒரு தொழில் பண்ண முடியாதுங்க. ஆனா விவசாயங்கிறது அப்படி கிடையாது இல்லையா? ஓய்வு கிடையாது. இதுக்கு ஓய்வு கிடையாது. விவசாயங்கிறது தொழில் ஓய்வு எடுத்தோம்னா அப்புறம் அவ்வளவுதான். நம்ம விவசாயம் அவ்வளவுதான். மற்ற தொழில் மாதிரி ஒரு 6:45 கலார் வச்சு எந்திரிச்சு ஒரு ஓலா கேப் புக் பண்ணி ஆஃபீஸ் போய் ஒரு ஹாய் சொல்லி அட்டெண்டன்ஸ் போட்டு மறுபடியும் லஞ்ச் பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் ஈவினிங் ஆஃபீஸ் வந்துட்டு ஆஃபீஸ் வேலையை முடிச்சு அவன் வீட்டுக்கு வந்து அப்படி போற தொழில் கிடையாது. இது முழுக்க விவசாயம் அப்படிங்கிறது வந்து உணவு சார்ந்த தொழில். உணவு சார்ந்த தொழில் இல்லாம உணர்வு சார்ந்த தொழில். நம்ம விளைவிக்கிற விவசாயம் தான் வந்து மற்றவங்க சாப்பிட்றாங்க. நம்ம வந்து இது இல்லைன்னா இப்போ பால் நம்ம இங்கே போய் என்ன பண்ண முடியும்? இப்போ வேற தொழிலுக்கு போகிறாங்க, பரவாயில்ல தான். ஆனால் பால் கண்டிப்பாக பால் வேணுமில்ல? கண்டிப்பாக பால் வேணுங்க. நீங்கள் வந்து எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க? நான் ஒரு 6 மாடு வச்சுருக்கேன். 6 மாடு வச்சு. உங்களோட மாடு தான் உங்களோட பிரதான தொழில் இல்லைங்க? ஆமாம், கண்டிப்பாக மாடு தான். என்ன போட்டிருக்கீங்க? விவசாயம் மாட்டுக்கு சோளப்பயிர், அடசோளப்பயிர் போட்டிருக்கேன். மசால் பில் இருக்குது. சரிங்கய்யா. வரத்தட்டு இருக்குது. ஆமாம். சரிங்கய்யா. அதுகளுக்கு தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை. நீங்கள் உங்களோட ஒரு நாள் எந்திரிச்சிங்கன்னா ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் மாட்டோட தான் பழகுவீங்க? மாட்டோட தான் பழகுவேன். மாட்டோட தான் பழகிட்டு இருக்கு. காலையில் 4 மணிக்கு 3:30-4 மணிக்கு எந்திரிச்சா சரிங்க. சாயங்காலம் 7-7:30 வரைக்கும் அதோட தான் பழகிட்டு இருக்கிறோம். மாட்டோட தான் பழகிட்டு இருக்கிறேன். சரிங்க. அது இல்லைன்னா நம்மளுக்கு தொழில் இல்லை. அது இல்லைன்னா நம்ம தொழில் இல்லை. சரிங்க. மாடுங்கிறது வந்துங்கய்யா, ஒரு மாடு பராமரிக்கிறதுங்கிறது எப்படிங்க? எல்லாருமே வந்து இப்போ ஐடியிலேருந்து வந்துட்டு நம்ம மாடு வைக்கணும், தோட்டம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ இளைஞர்கள் விருப்பப்பட்டு இருக்காங்க ஐயா. நீங்கள் மாட்டை எப்படி பராமரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னீங்கன்னாங்க ஐயா, பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. மாடு வந்து நம்ம வந்து அதுக்கு தகுந்த மேவு தீனி கரெக்டாக கொடுக்கணும். சரிங்க ஐயா. அது கரெக்ட் டைமுக்கு நம்ம கறவை போடணும். சரிங்க. அது பராமரிப்பு கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மாட்டை சுற்றியே நம்ம நகர்ந்துகிட்டே இருக்கணும். அது சுற்றி இருந்துகிட்டே இருக்கணும். அது வந்து சாணி போட்டோன்னா அது சாணெல்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கணும். சரிங்க. காடி கட்டுத்தரையில் கிளியராக இருந்தால் தான் மாடு நல்லா இருக்கும். சரிங்க. ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா மாடு ஆரோக்கியம் இருக்குது. அதெல்லாம் போட்டு எல்லாருமே மேவ போட்டு பால் கறந்தெல்லாம் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் முடியாது. சரிங்க. அப்படியெல்லாம் கறந்தா அப்புறம் அது கறந்தது தான் பால். அப்புறம் நான் கறக்கலையே மாடு வச்சு நமக்கு அது நட்டமாகி போச்சுங்கிறது அது வந்து இருக்கு, சாதாரணமான விஷயம் தான். சரிங்க. ஆமாம். நீங்கள் வந்து இந்த தொழில் வந்து நீங்கள் வந்து மனசுக்கு பிடிச்சி பண்ணுறீங்க இல்லைங்களா? நமக்கு இதுதான் தொழில். எனக்கு பிடிச்ச தொழில் இதுதான். சரிங்க. எனக்கு இதுதான். இதை விட்ட வேற வழி இது எதுவுமே பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இல்லை, மாடுங்கிறது வந்து ஒரு கிருஷ்ணரோட கடவுள் அவதாரம்னு சொல்லுவாங்க ஐயா. கண்டிப்பாக. ஆமாம். அது கூட நம்ம இருக்கிறதுங்கிறது வந்து இப்போ விவசாயத்தில் மாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருப்பாங்க. எப்பவும் சிரிச்ச முகமாக இருப்பாங்க. ஆமாம். சங்கடப்பட மாட்டாங்க. இந்த மாட்டோட பழகும் போது அந்த குணங்கள் வந்து சாத்விக குணங்கள் நம்மளுக்குள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது இருக்கு. சரிங்க. அது இருக்குது. சரிங்க. அது இல்லைன்னா நம்ம அதை பராமரிக்க முடியாதுல்ல. அதுக்கு இன்னும் வந்து நம்மளுக்கு ஆரோக்கியமாக நம்ம இருந்தோம்னா தான் அதை பராமரிக்க முடியும். சரிங்க. நம்ம வந்து அதை அது கிடக்குதுவோ. சரிங்க. அது கறந்தாலும் சரி இருந்தாலும் சரி அது எங்கேயே கிடக்கட்டும் அப்படிங்கிறது. மாடு வளர்த்தோம்னா அது மாடு வளர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு 6 மாடு வச்சுருக்கீங்க? 6 மாடு வச்சுருக்கேன். எவ்வளோ பால் கறப்பீங்க? நான் வந்து 6 மாடு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆவரேஜ் வந்து அது வந்து வத்தக்கறவையும் இருக்குது, இளங்கறவையும் இருக்குது. சரிங்க. ஆவரேஜ் 60 லிட்டரு. 60 லிட்டரு கறக்கு. 60 லிட்டரு ஒரு பாலை கறந்து நீங்கள் வந்து சொசைட்டி மூலமாக மற்றவங்களுக்கு மக்கள் போய் சேருது இல்லைங்களா? ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் கிடக்கிற பாலுங்கிறது எங்கேயோ இருக்கிற ஒரு குழந்தைக்கு உணவாக போகுது. ஆமாம். அப்போ வந்து நீங்கள் அவ்வளவு ஆத்மார்த்தமாக நம்ம பண்ணும்போது தான் அந்த என்னன்னா ஒரு பால் அப்படிங்கிறது பசுங்கிறது ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரானு சொல்லுவாங்க. தாய்ப்பால் கொடுக்க முடியாத சமயத்தில் நம்ம பசும்பாலை தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக. அப்படிங்கிறப்போ அந்த பாலை கறக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கிறீங்க, மக்களுக்கு அந்த பால் போய் சேர்றதுக்கு காரணமாக இருக்கிறீங்கிறது ஒரு ஆத்மார்த்தமான விஷயங்க ஐயா.
கண்டிப்பாக அந்த விஷயத்தை கொண்டாடுறதுக்கான ஒரு திருநாள் தான் வந்து உழவர் திருநாள். உழவர் திருநாள். இப்போ நீங்கள்லாம் அந்த உங்களோட வீடியோலாம் எடுத்துங்க, நீங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடுறீங்க, எப்படி அந்த மாட்டுக்கு செய்கிற மரியாதை. ஏன்னா நம்ம நன்றி உணர்வு அப்படிங்கிறது வந்து ஆமாம், அப்புறம் அதுக்கு தகுந்த மரியாதை நாம் கொடுக்கணுங்க. ஆமாம், கண்டிப்பாக. அப்போ தான் வந்து நம்ம, ஏன்னா அந்த ஒரு நாளுங்கிறது நம்மளுக்கு எத்தனை நாள் நம்மளுக்காக உழைக்கிது அந்த மாடு பால் கறக்குது அப்படிங்கிறப்போ அந்த மாட்டுக்கு நம்ம அந்த நன்றியுடன் செலுத்தும் போது அதுக்கான பண்டிகை தான் அந்த தைத்திங்கள் உழவர் திருநாள் அப்படின்னு. அது கடவுள் மாதிரி தான். கடவுள் மாதிரி தான். சரிங்க. அதாவது வந்து கடவுளுக்கு வசந்தது, அதாவது சிவனுக்கே வசந்தது. ஐயா, ஒரு நாளை வந்து நீங்கள் எப்படி கழிப்பீங்க? காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு ஈவினிங் வரைக்கும் உங்களுடைய வேலைகள் சொல்லுங்க ஐயா. காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பேன். சரிங்க ஐயா. 4 மணிக்கு எந்திரிச்சா அதுகளுக்கு தண்ணி வச்சு சாணி வலிச்சு பால் கறந்து சரிங்க ஐயா எல்லாம் முடிக்கும்போது மணி 6, 6:30 ஆயிரும். சரிங்க ஐயா. பால் ஊற்றிட்டு மறுபடியும் அதுகளுக்கு கொண்டு போய் காட்டில் மேய்க்கிற கொண்டு போய் கட்டி சரிங்க ஐயா மேய்ச்சிட்டு சரிங்க மறுபடியும் அதை பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு சரிங்க ஐயா நம்மளுக்கு அதே தொழில் சரியாக இருந்துகிட்டே இருக்கும். மதியம் தீன் போடுறது, கட்டுத்தர. ஆமாம், எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்க. அது நாம் சடைஞ்சோம்னா அவ்வளோதான். அப்புறம் அது தீன் இல்லை இன்னைக்கு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக தீனு அதுக்கு வந்து போதுமான அளவுக்கு நம்ம கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கணும். மதியம் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இடையில சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட்டும் கூட எடுக்கிறது சந்தேகம். ஒரு நாளைக்கு ரெஸ்ட் இருக்கு, ஒரு நாளைக்கு ரெஸ்ட் இருக்காது. சரிங்க. சரிங்க. ஈவினிங் வந்து எத்தனை மணிக்கு தூங்குற வரைக்கும் அந்த வேலை இருந்துகிட்டே இருக்கும்? சரிங்க. 10 மணி வரைக்கும் எனக்கு அதுக்கு கூட வேலை இருக்கும். 10 மணி நைட் 10 மணி, காலையில் 4 மணிக்கு எழுந்துச்சா நைட் 10 மணி வரைக்கும் எனக்கு 10 மணி வரைக்கும் நீங்கள் ஆத்மார்த்தமாக அதுக்குள்ளே வேலை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த தொழில் வந்து காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு 10 மணி வரைக்கும் கூடவே இருக்கீங்களா? எனக்காவது உங்களுக்கு சலிப்பு ஏற்பட்டுருக்கா? என்னடா இது, ஒரு நாளைக்கு கூட நம்ம வெளியே போக முடியல, வர முடியல? அதையெல்லாம் நினைக்கக்கூடாது. நினச்சோம்னா அப்புறம் மாடு வச்சிருக்க வேண்டியதே இல்லை. இந்த தொழில் பண்ண வேண்டியதே இல்லை. இதனால உங்களுக்கு எப்படிங்கய்யா ஒரு நல்லது கிட்டது வெளியே ஊர் போகிறது வர்றது அப்படிங்கிறது? அதெல்லாம் போனோம்னா நம்ம டைம் கரெக்டாக வந்துடணும். சரிங்க ஐயா. ஊருக்கு போகலாம். சரிங்க. அந்த ரெஸ்ட் டைமில் ஏதாவது ஆரோக்கியத்தில் மாடு பராமரிக்கிறதுக்கு வீட்டில் இருந்தாங்கன்னா சரிங்க, அதை விட்டுட்டு நம்ம போய் போட்டு மறுபடியும் அந்த கறவை டைமுக்கு கன்ஃபார்மாக வந்துடும். 3 மணிக்கு கறவைனா கரெக்டாக வந்துடணும் அந்த டைமுக்கு. சரிங்க. அந்த டைமுக்கு எங்கே வேணாலும் வந்துடுவேன் நான். நீங்கள் கறக்கிறது எப்படி கறக்குறீங்க? மிஷின் மாதிரி வச்சு கறக்குறான்னு சொல்கிறாங்களே, அப்படி கறக்குறீங்களா? மிஷின் இல்லை, நான் கையில் தான் கறக்குறேன். 60 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு வந்து கையில் தான் கறக்குறேன். சரிங்க. கையிலேயே தான் கறக்குறேன். 100 லிட்டர் கறப்பேன். 100 லிட்டர் கறப்பேன். 100 லிட்டர் தாராளமாக கறப்பேன். சரிங்க ஐயா. சந்தோஷங்க. இவனா மாடு பராமரிக்கிறதுங்கிறது இன்னைக்கு வந்து அவ்வளவு தெய்வீகமான ஒரு தொழிலாக இருக்குது. கண்டிப்பாக. இதுக்கு தீன் வசதிகள்லாம் நீங்கள் எப்படிங்க ஏற்பாடு பண்ணுறீங்க? அதுக்கு வந்து நான் அடசோளம் போட்டுக்கிறேன். சரிங்க. மசால் பில் வச்சுருக்கேன். சரிங்கய்யா. அப்புறம் காட்டில் மானாவாரியில் வரத்த தட்டு போட்டோம்னா வச்சுட்டு அதை வச்சுட்டு காட்டில் ஏதோ சித்தங்கோரம் மேவு இருந்தால் மேப்பே, இல்லைன்னா தீவனமே போட்டுக்குவேன். சரிங்க. இறையில தண்ணி காட்டுறது, அந்த புண்ணாக்கு தவிடு அது எல்லாம் வந்து காலையில் ஒரு வேலை வைக்குவேன். சரிங்க. மத்தியானம் ஒரு வேலை. சரிங்க. சாயங்காலம் தினம் டெய்லி 3 வேலை வச்சுருவேன். நீங்கள் எப்போ எந்த தருணத்தில் வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணியிருக்கீங்க, உணர்ந்திருக்கீங்க நம்ம இந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு? நானும் எல்லாமே என்னோடய வயசு 30 வயசுலேருந்து நான் இதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். முதல்ல எருமை மாடு வச்சுருந்தேன். சரிங்கய்யா. எருமை மாடு வந்து அதுக்கு தகுந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த செனப்பருவத்துக்கெல்லாம் வரும்போது அதுக்கு தகுந்த இதுக்கெல்லாம் இல்லாமல் போச்சு. அது செனை பிடிக்கிறதுல, அதனால மாற்றிட்டேன். மாடாக மாறிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து பால் கறக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கீங்கய்யா. நீங்கள் பால் கறந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கீங்களையா? பால் கறந்து நான் கொஞ்ச நாள் பால் கறந்து கொடுத்துட்டு இருந்தேன். சரிங்கய்யா. அப்புறம் மறுபடியும் அது நம்மளுக்கு விவசாயமெல்லாம் பார்க்குற போது கொஞ்சம் டைம் ஒத்து வராதனால, சரிங்க, ரெண்டையும் பார்க்குறதுனால நான் அப்புறம் அதை விட்டுட்டு இதையும் மட்டும் பண்ணிட்டு மாடு மட்டும் பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்கய்யா. இந்த மாடு தொழில் பண்ணுறதுங்கய்யா, அதாவது இப்போ வந்து இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் எப்படி பராமரிக்கலாம், இல்லை ஏதாவது தகவல்கள்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாங்கய்யா? தகவல்களெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா நம்மளை கேட்டால் வருது மாதிரி நான் எப்படி பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ணணும்னு நான் சொல்லுவேன். சரிங்கய்யா. அதுக்கு எப்படி மாட்டுக்கு இந்த மாதிரி தண்ணி வைக்கணும், இந்த மாதிரி மேவு போடணும், இதெல்லாம் கரெக்டாக நான் சொல்கிறேன். சரிங்க. இப்போ பால் எல்லாமேங்கய்யா, இப்போ பாக்கெட் பால் எல்லாமே டவுனில் வாங்கி வைக்கிறாங்க. இப்போ நம்மளிருந்து பால் வந்து எப்படிங்கய்யா மக்களுக்கு போய் சேருதுங்க? மக்களுக்கு அது கம்பெனிக்காரன் கொண்டு போய் கம்பெனி மூலியமாக தான் கம்பெனி கொண்டு போய் சேர்க்குறாங்க. கம்பெனி தான் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆமாம். நம்ம வந்து 60 லிட்டர்னா 60 லிட்டர் பால், நம்ம 60 லிட்டர் நம்ம கம்பெனிக்கு ஊற்றிடுறோம். கம்பெனிக்காரர் தான் கொண்டு போய் அதை சேர்க்குறாங்க. நீங்கள் உங்களோட பாலுங்கிறது உங்களை அன்றாடமாக நம்ம வந்து நாங்கள்லாம் டவுனில் இருக்கும்போது பாக்கெட் பால் வாங்கி சார்ப்போம். உங்களோட பாலுங்கிறது ஆரோக்கியமான பால் கிடைக்கிது இல்லைங்க உங்களுக்கு? எங்களுக்கு நாங்கள் வந்து சுத்தமாக ஆரோக்கியமான பால் தான் நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் அது அங்கே வரும்போது அது எப்படி வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. தெரியல. சந்தோஷங்க ஐயா. அது கம்பெனிக்காரன் எப்படி கொண்டு வர்றா, என்ன பண்ணி கொண்டு வர்றா, எப்படி கொடுக்குறானுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம விட்டுருக்கிறதோ ஆரோக்கியமான பால். ரொம்ப சந்தோஷங்க. இந்த உழவர் திருநாள் அன்னைக்கு உங்களோட அந்த மாட்டுக்கு அந்த பூஜை பண்ண இது எல்லாமே பார்த்துங்க. அது எல்லாமே உங்களுக்கு எல்லாருமே பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப
தெய்வீகமான ஒரு ம் பூஜையை பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க ஐயா. இந்த பூஜை கண்டிப்பாக பார்த்தவங்களுக்கு எல்லாமே ம் கோயில்ல வரிசையை நின்று பூஜையை பார்க்கறத தாண்டி ஒரு பசுவோட பூஜை அப்படிங்கிறது ஒரு பார்க்குறது வருஷத்துல இருந்து அதான் வந்து கோமாதா பூஜை பார்க்குறது அது ஒரு நல்ல ஒரு விசேஷம்தான். நல்ல அனுபவமா நல்ல இருக்கு. அனுபவம், நல்ல விசேஷம். உங்களை பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறப்பான ஒரு அனுபவமா இருக்கும். எல்லாருக்குமே வந்து இந்த உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பொறந்ததுலேருந்து ஒரு மாட்டோட டிராவல் பண்ணுறதுங்கிறது, ஒரு பசுவோட வந்து ஒரு 65 வருஷமா அவரோட டிராவல் பண்ணுறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தங்கள சந்திச்சு ஒரு அவளோட அனுபவங்கள கேட்கறதுங்கிறது வந்து ரொம்ப தெய்வீகமா இருக்கு. இன்னும் வந்து மேலும் மேலும் நல்ல ஒரு பதிவுகள உங்களுக்கு வழங்க காத்திருக்கோம். வாழ்தல் பழகு நிகழ்ச்சியில இப்படி ஒருத்தரோட இப்படி ஒரு வாழ்க்கைய நம்ம பழகணும். அதாவது ஒரு விவசாயிகள பத்தின வாழ்க்கைய பழகணும் அப்படிங்கிற இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைய பழகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாழ்தல் பழகுன்னு ஒரு ப்ரோகிராம் வந்து அத்தி டிவி மூலமா உங்களுக்கு எல்லாமே தொடர்ந்து வரும். எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம், வணக்கம், நன்றி. சந்தோஷம், வணக்கம்.